உலகத்திலேயே பெரிய வாட்டர் ஃபால்ஸ், அதுவும் மனுஷன் உருவாக்குனது. நம்ம இப்போ பாலக்காடு ஸ்டேடியம் ஆப்போசிட்டில் இருக்க டிஜே அம்யூஸ்மெண்ட் பார்க்குக்கு தான் வந்திருக்கோம். இது 3 மணிலேருந்து நைட் 9 மணி வரைக்கும் இருக்குது. இங்கே 2 ஃபால்ஸோட தீம் இருக்குது. நயாகிரா ஃபால்ஸும் செரையில் வாட்டர் ஃபால்ஸும். இந்த 2 வாட்டர் ஃபால்ஸுமே பார்க்குறக்கு அப்படியே ஒரிஜினலாக இருக்க மாதிரி இருக்குது. நம்ம விளையாடுறதுக்கும் தண்ணியில் நல்லா என்ஜாய் பண்ணுறதுக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்குது. இங்கே பாட்டெல்லாம் நல்லா சவுண்டாக போட்டு விட்டு எல்லோரும் தண்ணியில் விளையாண்டுக்கிட்டே ஒரே டான்ஸ் ஆடிக்கிட்டே செம்ம ஜாலியாக வைப் பண்ணிகிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் போனால் என்ஜாய் பண்ண வரமாட்டீங்க. டிக்கெட்டோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஜஸ்ட் 120 தான். 120க்கு செம்ம வர்த்து. ஃபோட்டோ எடுக்கிற மாதிரியான இதுவும் அங்கே நிறைய வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இன்செக்ட்ஸ் பார்க் இருக்குது. இங்கே ஒரிஜினலாக இருக்க மாதிரியே தேள், பட்டர்ஃப்ளை, பக்ஸ் எல்லாம் அப்படி மூமெண்ட் பண்ணுற மாதிரி செம்ம சூப்பராக இருக்குது. கோஸ்ட் ஹவுஸு, ஊஞ்சல்,